ஸோ இன்னைக்கு 17வது அத்தியாயம் இல்லையா? ஆமாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரி, மாதாஜி இன்னைக்கு ரொம்ப டயர்டா இருக்கிறீங்க. அது இந்த வெளியில உட்காந்துருக்கனால உங்களுக்கு அப்படி தெரியும். ஸோ இன்னைக்கு 17வது அத்தியாயம். வாய்ஸே ஒரு மாதிரி இருக்கு மாதாஜி. இன்னைக்கு வெளியில இருக்கனால நிறைய சவுண்டா பேச முடியாது. இந்த வெளியில உட்காந்துருக்கனால உங்களுக்கு அப்படி தெரியும். வாய்ஸே ஒரு வாய்ஸ் ரொம்ப லோவா பேசிட்டு இருக்கேன் நான். ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். இன்னைக்கு நீங்க தான் நிறைய வாசிக்க போறீங்க. நான் வந்து எக்ஸ்பிளனேஷன் மட்டும் தான் பண்ண போறேன் இன்னைக்கு. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஓகே. போவரியல் அப்படின்னா, போவரி அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா வீடு வாசல் அற்றவர்கள் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிலை. ஸோ இந்த அத்தியாயம் படிச்சா கண்டிப்பா வில் ஃபீல் வெரி பேட். பிரபுபாதர் இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு தான் நமக்கு இவ்வளோ இந்த ஆர்கனைசேஷனை வந்து நமக்கு ஸ்தாபிச்சு வச்சாரா அப்படிங்கிற ஒரு, இந்த ஆர்கனைசேஷனுக்கு நாம் ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற உந்துதல் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ உங்களில் யாருக்கு என்னென்ன உந்துதல் வருதுன்றது நீங்க தான் ரியலைஸ் பண்ண வேண்டிக்கும். இங்கிலீஷில் போவரி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இப்போ யாரும் இல்லாதவங்க இல்லையா, அனாதைகள் இல்லையா, வீடு வாசல் அற்ற போக்க, அதாவது போகிறதுக்கு எந்த இடமும் இல்லாம இல்லையா, இருப்பதற்கு ஒரு இடம் இல்லாம இருக்கக்கூடியவங்க. அந்த இடத்துல வந்து கோவத்துல சொல்லுவாங்க போக்கடம் இல்லாதனாலதான் அப்படிம்பாங்க. அது கரெக்ட். போறதுக்கு வழி இல்லாம வீட்லயே உட்காந்து திட்டு வாங்கிட்டு இருக்கோம்ல அவங்களுக்கு. ஆமா ஆமா. ஒரு நிமிஷம் நான் உள்ள போயிடுறேன், இருங்க. அப்படி ஒரே நிமிஷம் இருங்க. ஐ திங்க் மீட்டிங் முடிஞ்சது. ஏன்னா இங்க என்னால கத்தி பேசவே முடியாது. அப்படியே இருங்க ஒரு நிமிஷம். அது வரைக்கும் பிரேமா மாதாஜி ஒரு பாட்டு பாடினே இருங்க, இல்லைன்னா வேற யாருக்குன்னா முடிஞ்சாலும் பாடுங்க. பிரேமா மாதாஜிக்கு உடம்பு சரியில்லை. ஸோ வேற யாராவது ஜெயமகாலட்சுமி மாதாஜி கூட பாடலாம். ஹரே கிருஷ்ணா. புஷ்பா மாதாஜி. ஜெயமகாலட்சுமி மாதாஜி விபாக விசேஷ பாடுங்க மாதாஜி. கேக்கலாம். विभवरी शेषा लोक प्रवेश निद्राचरी उठो जीवा बोलो हरि हरि मुकुंद मुरारे राम कृष्ण हयग्रीवा नृसिंह वामन श्रीमधुसूदन ब्रजेंद्र नंदन श्यामा भूतन कादन कैडप सातन जय दशरथि रामा यशोदा दूलाल गोविंद गोपाल वृंदावन पुरंदरा गोपी प्रिय जन रघुवरमण भुवन सुंदर मोरा रावणांतकर महन दस्कर गोपी जन वशहारी प्रजर राकल गोप वृंदाबल सिद्धगारी बंसीदारी. அதுக்கு மேல தெரியல மாதாஜி, சாரி. நல்லா பாடிட்டீங்க, நிறைய பாடிட்டீங்க. ரொம்ப ஸ்வீட்டா இருக்கு மாதாஜி. அப்பா தேங்க்யூ ஹரே கிருஷ்ணா. விபவரி சேஷா தானே? ஆமாங்க மாதாஜி. அதான் பாடுறேன். நல்லா பாடிவாங்க மாதாஜி. மாதாஜி பாடுங்க. எங்களுக்கெல்லாம் கேட்க மட்டும்தான் முடியும் மாதாஜி. இவ்வளவு ஸ்வீட்டா எல்லாம் பாட முடியாது. இல்ல மாதாஜி நல்லா அருமையா பாடினாங்க. ஹரே கிருஷ்ணா. நல்லா பாடுறாங்க மாதாஜி. ஸ்லோகங்களும் சூப்பரா சொல்லுவாங்க மாதாஜி. குரல் ரொம்ப ஸ்லோகங்களும் சூப்பரா சொல்லுவாங்க. இப்ப கொஞ்சம் ஃப்ரீயா பேசலாம். அந்த இடத்துல அங்க ஆபீஸ் பசங்க எல்லாம் இருக்காங்களா, உள்ள மீட்டிங் இருந்ததுனால என்னால வர முடியாம போயிடுது. ஹரே கிருஷ்ணா.
विभवरी शेषालोक प्रवेश निद्रचारी उठो जीवा बोलो हरि हरि मुकुंद मुरारी राम कृष्ण हयग्रीवा नृसिंह वामन श्रीमधुसूदन ब्रजेन्द्र नंदन श्यामा पूतन कातन कैटपशातन जयदासरधि रामा यशोदधूलल गोविंद गोपाल वृंदावन पुरंदरा गोपी प्रिया जन राधिका रमण भुवन सुंदर बारा रावण हंतकर मकन तस्कर गोपी जन वस्त्रहारी ब्रजराकल गोपा वृंदापल चिट्टाहरी बंसीधारी योगींद्र बंदन श्रीनंद नंदन ब्रज जन भयहारी नवीन नीरद रूप मनोहर मोहन बंसी बिहारी यशोदनंदन कंसनिषूदन निकुंज रास विलासी कादंब कानन रास परायण वृंदावी पिन निवासी आनंद वर्धन प्रेम निकेतन पुलसार जो जग कामा गोपांगनागण चित्त विनोदन समस्त गुण गणदामा जमुन जीवन केली परायण मानस चंद्र चकोरा नाम सुदारस गावो कृष्ण जस राखो वचन मन मोरा विभवरी शेष आलोक प्रवेश निद्राचारी उठो जीवा बोलो हरि हरि मुकुंद मुरारी राम कृष्ण हयग्रीवा राम कृष्ण हयग्रीवा राम कृष्ण हयग्रीवा. So now on the Bhavari. Hare Krishna. Hare Krishna, Mataji. Thank you Mataji for singing that wonderful song. நீங்க பாடுறதுனால தான் நானும் எனக்கு பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. குரு and Gauranga Masida Mataji. Thank you, Mataji, both of you. Thank you, both of you. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ ஆல். டிடக்டட் லாங்குவேஜ். முன்னாடி அடிக்கடி பாடுவோம் மாதாஜி இந்த பாட்டு, ரொம்ப நாளா பாடல. இப்பதான் கார்த்திக் பாடுறது மாசம் இல்ல. பூரா பாடணுமே இப்போ. கார்த்திக் மாசம் பூரா பாடணுமே. அப்படியா? ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கார்த்திகை மாசத்துல இது பாடுவோம்ல மாதாஜி நம்ம? பிரம்மோத்ராஷ்டம் பாடுவோம், இதுவும் பாடுவோம் மாதாஜி. நீங்க ஈஸ்வரம் சொல்லி கொடுத்துருங்க. ஈஸ்வரம் தான் பாடுவோம். கார்த்திகை மாசம் கிருஷ்ணர் சச்சிதானந்த ரூபம் அதுதான் பாடுவோம். தாமோதராஷ்டம் பாடுவோம்ல. தாமோதர அஷ்டகம் தான். அஷ்டகம். தாமோதர அஷ்டகம் ரொம்ப முக்கியமானது. தாமோதர அஷ்டகம். அடுத்து பிரம்ம சமீதையும் படிப்பாங்க. Yes, மாதாஜி. அதை நாங்க கொஞ்சம் 10 நாளைக்கு ஒரு தடவை படிக்கிறோம் மாதாஜி படிக்க சொல்லிடுவோம். ஓகே. இது 17வது அத்தியாயம். போவவரியில். போவரி, ஆந்த போவரி அப்படின்னா அந்த மாதிரி இடத்துல இருக்கிறது. ஒரு அனாதை இல்லைன்னா ஏதுமற்ற இல்ல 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 அதாவது
கேட்பாரற்ற நிலையில இருக்கிறவங்க எல்லாமே இருக்கக்கூடிய இடமா ஒரு இடம் வந்து நியூயார்க் வந்து ரொம்ப மோசமான இடம் போல இருக்கு. இந்த படிக்கும் பொழுது தெரியுது. அப்படின்னா திருட்டு, கொள்ளை இதெல்லாம் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக நிகழக்கூடிய ஒன்று போல இருக்கு அந்த இடத்துல. அதாவது ஆஹ் அமெரிக்கா எப்படி இருக்குன்னா, ஒரு புறம் வந்து நல்ல செல்வ வளத்துல வந்து உயர்வான நிலையில இருக்கு, ஒரு புறம் வந்து அதனால வந்து கீழான நிலைக்கு செல்லக்கூடிய அத்தகைய இன்னொரு சைடும் வந்து அந்த இடத்துல பார்க்கலாம் இல்லையா? போதைக்கு அடிமையாயிட்டு ஜனங்க வந்து குடிச்சிட்டு இவன் தான் அவங்க வேற எந்த நாட்டிலுமே உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் ஒரு தொழிலாளிகளுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய செயல்களுக்கு ஏற்றவாறு குவாலிபிகேஷனுக்கு ஏற்றவாறு தான் இது ஊதியம் என்பது இன் ஜென்ரலா எல்லா இடங்களையும் அப்படிதான். ஆனா அமெரிக்கால அப்படி கிடையாது. ஸோ தேர் வில் பி சேலரி வைஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி ஈக்குவல் சேலரி மாதிரி அந்த மாதிரி தான் அவங்களுடைய. ஸோ பிகாஸ் ஆஃப் த எக்கானமி வந்து அவங்க ஸ்டேபிளா இருக்கிறதுனால தான் அவங்க எல்லாம் டெவலப்டு கண்ட்ரி அப்படிங்கறதுனால அந்த ஒரு இதுல இருக்கு இல்லையா? மேபி சம் அதர் ரீசனோட இருக்கலாம். ஆனா அவங்களுக்கு செல்வ வளம் என்பது நிறையவே உண்டு. ஸோ எவ்ரி திங் இஸ் இன்சூரன்ஸ் இல்லையா? ஸோ கவர்மெண்டே கொடுக்கக்கூடிய இன்சூரன்ஸ் எல்லாமே உண்டாங்க. ஸோ நமக்கெல்லாம் அப்படி கிடையாது. நாம தான் காசை கட்டி இன்சூரன்ஸ் எடுக்கணும் எதுவுமே இல்லையா? இங்க எல்லாமே நம்ம பையில இருந்து தான் போகணும். ஸோ கவர்மெண்ட் கிட்ட இருந்து நமக்கு எந்த கவர்மெண்ட் வந்தாலும் கொடுக்க போறது கிடையாது. ஓகே. ஆனா அவங்க டாக்ஸ் எல்லாம் கட்ட வேண்டியது இல்லையா மாதாஜி? தெரியல அங்க என்ன சிஸ்டம். ஆனா ஜென்ரலா அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போ எல்லா வேலைகளுக்குமே ஒரு ஊதியங்கள் பாத்தீங்கன்னாக்கா பெருசா வித்தியாசம் இருக்காதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்ப வீடு கட்டுறவன் அந்த மாதிரி எடுத்துட்டு நீங்கனாக்கா ஃபார் எக்ஸாம்பிள் சின்ன சின்ன வேலை ஒரு கார்பெண்டர், ஒரு எலக்ட்ரீஷியன் இல்லையா, ஒரு பிளம்பர் இப்படிலாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எல்லாமே சேலரி வந்து நம்ம அட்பார் வித் அதர் எஜுகேட்டட் பீப்புள் ஆல்சோ. அங்க என்னன்னா வாழக்கூடிய வாழ்நிலையில வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து ஜாஸ்தியா இருக்கும். அதனால இப்ப நம்ம ஊர்ல வந்து காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து ஜாஸ்தியா இருக்கும்ன்றத விட நம்ம எப்படி நம்ம தேவைகளை வந்து நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம்ன்றது வந்து நம்ம ஊர்ல வந்து பழகப்பட்டிருக்கோம் நம்ம இல்லையா? இப்போ நல்லா இருக்கப்பட்டவங்க வீட்டுல வந்து தங்கத்தட்டுல சாப்பிடலாம், வெள்ளி தட்டுல சாப்பிடலாம், வெள்ளி ஸ்பூன்ல சாப்பிடலாம். இப்ப ஏதும் இல்லாத வந்து கையே வந்து சாதத்தை வாங்கி சாப்பிடலாம், கையே தட்டாகி விடும். மொத்தத்துல உணவு தானே போகணும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வந்து இங்க நமக்கு சகஜம். ஆனா அமெரிக்காலாம் அப்படி கிடையாது நினைக்கிறேன். ஸோ தே ஹாவ் தட் ஸ்டாண்டர்ட்ஸ். இது இப்படிதான்ன்றது. ஸோ அந்த இது கலாச்சாரமே வேறு. ஸோ எனக்கு கூட அவ்வளவா தெரியாது அந்த கலாச்சாரத்தை பத்தி. பட் இட் இஸ் டு பி லைக் சமமா பாக்குறது, சமனோப்போட பாக்குறது, இப்படி அந்தஸ்துல எல்லாமே வந்து பிளம்பர்னா கீழே பாக்குறது கிடையாது. ஆனால் தான் அந்த இடத்துல 17 வயசான பிறகு அப்பா அம்மா பொறுப்புல வந்து பிள்ளைங்க இருக்கிறது கிடையாது. அவங்களே போய் சின்ன வேலையை செய்துட்டு அவங்க பொழைச்சி போய் அவங்களே படிச்சுப்பாங்க. அந்த மாதிரி தெர் இஸ் நோ பாண்டிங் அந்த பிள்ளைகளுக்கு. இது நம்மலாம் அப்படி கிடையாது. பசங்களெல்லாம் திருமணம் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து பிள்ளைங்களை விட்டு கொடுக்கவே மாட்டோம் இல்லையா? அவங்க திருமணம் ஆகி அவங்க ஒரு குடும்பத்தை ஆரம்பிச்ச பிறகு அவங்க செட்டில் ஆனாக்கா அப்புறமா அவங்க வேலையை பார்த்துக்கணும்னு விட்டுருவாங்க. ஸோ தட்ஸ் ஹவ் இல்லையா? ஆனா அந்த அளவுக்கு பொறுப்பு வந்து நம்ம எடுத்துட்டு இருப்போம். ஆனா அங்க அப்படி கிடையாது. 17 வயசு ஆன பிறகு தே வில் லீவ் த ஃபேமிலி இட்செல்ஃப். அவங்களே சம்பாதிச்சு அதனாலதான் அவங்க வந்து இந்த மாதிரி கெட்டு போகிறதுக்கான சான்சஸும் நிறைய இல்லையா? ஸோ இப்போ $100 இங்க சொல்லுவாங்க, $100 அந்த மாதிரி சம்பாதிக்கக்கூடிய ஒருத்தன் வந்து குடிச்சிட்டு போதைக்கு விழுந்துருவான். காலையில மறுபடியும் வேலை தான் செய்வான். ஸோ அங்க ஊதியம் என்பது பெருசா டிஃபரன்சஸ் கிடையாது. ஸோ அதனால செல்வத்தினுடைய வேல்யூ வந்து எந்த ஒரு நிலையில இருக்கிறவங்களுக்குமே அந்த வித்தியாசம் என்பது கிடையாது. ஆனா உண்மையிலே அங்க எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியாது. ஐ திங்க் சம்படி இந்த ஐ திங்க் கோமதி மாதாஜி இருந்தாங்கன்னா அவங்க தான் சொல்லலாம். ஏன்னா ஷீஸ் இன் யுஎஸ் இல்லையா? அவங்களுக்கு தான் தெரியும் அந்த இடத்துல வந்து எப்படி வாழ்நிலை என்பது எனக்கு தெரியாது. ஆனா இங்க மாதாஜி அவங்க எஜுகேஷன் சிஸ்டம் பேசிக் அமெனிட்டிஸ் எல்லாருக்கும் பொதுவா இருக்கும் மாதாஜி. இங்க வந்து பேசிக் அமெனிட்டிஸ் கிடையாது. அது மெயினா அங்க அதுதான் பேசிக் அமெனிட்டிஸ் ஸ்டார்டிங்ல இருந்தே ஒரு ஹைஃபையா தான் இருக்கும். இங்க நம்ம எல்லாம் ஹைஃபையா இருக்கிற ஸ்டேஜ்ல தான் இருந்துட்டே தான் மேல போனோம். அங்க அப்படி இல்ல, ஹைஃபையே ஸ்டார்டிங்கே ஹைஃபையா இருக்கும். ஒருத்தரும் ரோட்ல போக மாட்டாங்க. ரோட்ல எல்லாம் வந்து அந்த மாதிரி கழிவுகள்லாம் பார்க்கவே முடியாது. இங்க அதெல்லாம் தான் நடக்கிறது, வேற ஒண்ணும் இல்ல. அதுதான் மெயின் டிஃபரன்ஸ். எஜுகேஷன் சிஸ்டம் கூட அப்படிதான் இருக்குமா மாதாஜி? அவங்களே சுயமா சம்பாதிக்கிறாங்க. கரெக்ட். எஸ் வாசிங். யார் வாசிக்கிறீங்களோ வாசிங்.
ஹரே கிருஷ்ணாஜி, நான் முதல் பேராகிராஃப் படிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க வாசிங்க. அதிகாரம் 17. போவரியில் நண்பர்களுக்கும் எதிரிகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. நான் போவரிக்கு செல்வதை கேள்விப்பட்டு என் நண்பர் அதிர்ச்சி அடைந்தார். ஆனால் நான் பல ஆபத்துக்களை கடந்து வந்தாலும் இது ஆபத்து என்று நான் ஒருபோதும் நினைத்ததில்லை. எல்லா இடங்களிலும் நான் இது என் வீடு என்று நினைத்தேன். ஸ்ரீல பிரபுபாதர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க. ஏப்ரல் 1966 ஸ்ரீல பிரபுபாதா வெளியே சென்றிருந்த போது 307வது அறைக்குள் யாரோ ஒருவர் புகுந்து அவரது தட்டச்சுப்பொறி மற்றும் டேப் ரெக்கார்டரை திருடிச் சென்றார். பிரபுபாதா கட்டிடத்திற்கு திரும்பும் போது துப்புரவு பணியாளர் அவருக்கு திருட்டுச் சம்பவம் குறித்து தெரிவித்தார். ஒரு அடையாளம் தெரிந்த திருடன் டிரான்ஸ்டம் கண்ணாடியை உடைத்து அதன் வழியாக ஏறி மதிப்பு மிக்க பொருட்களை எடுத்துக்கொண்டு தப்பிச் சென்றான். பிரபுபாதா கேட்டதும் துப்புரவு பணியாளர் தான் குற்றவாளி என்று உறுதியாக நம்பினார். நிச்சயமாக அவரால் அதை நிரூபிக்க முடியவில்லை. எனவே அவர் இழப்பை ஏமாற்றத்துடன் ஏற்றுக்கொண்டார். சில நண்பர்கள் அவரது பழைய தட்டச்சு பொறி மற்றும் டேப் ரெக்கார்டருக்கு மாற்றாக வழங்கினர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்தியாவுக்கு எழுத கடிதத்தில் அவர் இந்த திருட்டு 1000 ரூபாய்க்கும் அதிகமான இழப்பு ஏற்பட்டதாக விவரித்தார். என் அறையில் நடக்கும் குற்றங்கள் நியூயார்க்கில் மிகவும் பொதுவானவை என்பது புரிகிறது. இதுதான் பொருள் இயற்கையின் வழி. அமெரிக்க மக்களிடம் எல்லாம் போதுமானதாக இருக்கிறது. தொழிலாளிக்கு தினசரி கூலியாக சுமார் 100 ரூபாய் கிடைக்கிறது. இன்னும் ஒழுக்கமின்மையாய் திருடர்கள் இருக்கிறார்கள். சமூக நிலை அவ்வளவு சிறப்பாக இல்லை. பிரபுபாதா சிந்தியா டிக்கெட் முகவரான ஜோசப் போஸ்டரிடம் ஓரிரு மாதங்களில் இந்தியா திரும்புவதாக கூறியிருந்தார். அது 7 மாதங்களுக்கு முன்பு. இப்போது அவர் வந்ததிலிருந்து முதல் முறையாக பிரபுபாதா புரூக்ளினில் உள்ள சிந்தியா டிக்கெட் அலுவலகத்திற்கு திரும்பினார். திருட்டு பற்றி திரு போஸ்டரிடம் பேசினார். அவர் கிளப்பிற்கு வரவேற்கிறோம் என்று பதிலளித்தார். மேலும் தனது சொந்த ஆட்டோமொபைல் சமீபத்தில் திருடப்பட்டது பற்றி பிரபுபாதாவிடம் கூறினார். இது போன்ற விஷயங்கள் நியூயார்க் நகரத்திற்கு அசாதாரணமானது அல்ல என்று அவர் விளக்கினார். நகரத்தின் ஆபத்துக்கள் மற்றும் திருட்டுக்கள் மற்றும் கொள்கைகளை தவிர்ப்பது எப்படி என்பதை அவர் பிரபுபாதாவிடம் கூறினார். பிரபுபாதா தலையை ஆட்டிக் கொண்டே கேட்டார். அமெரிக்க இளைஞர் தவறாக வழிநடத்தப்பட்டு குழப்பமடைந்துள்ளனர் என்று திரு போஸ்டரிடம் கூறினார். அவர் இந்தியாவுக்கு திரும்புவதற்கான திட்டங்களை பற்றி விவாதித்தார். மேலும் திரு போஸ்டருக்கு தனது பாகவதங்களில் ஒன்றை காட்டினார். 307வது அறையில் வசிப்பதற்காக பிரபுபாதா தனது உற்சாகத்தை இழந்திருந்தார். துப்புரவு பணியாளர் மீண்டும் திருடுவது தடுப்பது எது? ஹார்வி கோகனும் பில் ஏப்ஸ்டீனும் அவரை நகர மையத்திற்கு இடம்பெயருமாறு அறிவுறுத்தினர். மேலும் அங்குள்ள இளைஞர்களிடையே அதிக ஆர்வமுள்ள பின்தொடர்பவர்களை அவருக்கு உறுதியளித்தார். அது ஒரு கவர்ச்சிகரமான திட்டமாக இருந்தது. அவர் அதை மறுபரிசீலனை செய்ய தொடங்கினார். பின்னர் ஹார்வி போவரியில் உள்ள தனது ஸ்டுடியோவை பிரபுபாதாவுக்கு வழங்கினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்து பாசிங்க. ஐ திங்க் போவரி அப்படிங்கிறது வந்து ஒரு இடம். போவரியன்னா ஒரு இடம். அந்த இடம் வந்து பகலெல்லாம் வெளியில சுத்துவாங்க, இரவானா வந்து இருந்துக்குவாங்க. ஸோ அந்த இடம் வந்து ஃப்ரீயா வந்து கவர்மெண்ட் வந்து கட்டி விட்டு இருக்குது. இப்போ நம்ம கூட ஊருக்கு இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி தங்கறதுக்கான இடத்த வந்து கவர்மெண்ட் கட்டி கொடுக்கறது இல்ல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பிச்சைக்காரங்க எல்லாம் சத்திரங்கள்லாம் இருந்து மாதாஜி, அந்த சத்திரம் மாதிரி ஏதோ சொல்றாங்க. அது சத்திரம்னா டீசெண்டா இருக்கும் மாதாஜி. சத்திரம் வந்து டீசெண்டா இருக்கும். ஓகே, ஒரு மாதிரி வரவங்களை வந்து தங்கறதுக்கு வந்து இருங்கன்னு உபசரிக்கிறதுக்கு ஆளுங்க இருப்பாங்க. இது அந்த மாதிரி கிடையாது. செல்ஃப் மெயின்டைன் பண்ணணும். வெறும் வீடு மட்டும் தான் இருக்கும் அந்த இடத்துல. ஸோ காலையில யாரும் இருக்க மாட்டாங்க. இரவான பிறகு எல்லாரும் வந்து அங்க சேருவாங்க. அப்படிப்பட்ட இடம். அதுக்கு பேர் தான் போவரின்னு பேர். எஸ் வாசிங்க. அந்த மாதிரி இடத்துக்கு மூவ் ஆகணும்ன்றது வந்து அவருக்கு மேலும் அந்த வீட்டுல இருக்கிறதுக்கு பிடிக்கல. அவருக்கு தெரிஞ்சு போச்சு கிளீன் பண்ணக்கூடிய அவன் தான் வந்து எடுத்து போயிருக்கான்ட்டு. ஆனா அவனே வந்து திருடா யாரோ வந்து திருடி போயிட்டாங்க அப்படின்னு சொல்றது அந்த ஒரு இஸ் கிவிங் த கம்ப்ளைண்ட். ஸோ அதை அவர்கிட்ட நிரூபிக்க முடியாததுனால அவர் அதை வந்து பேசக்கூடாதுன்னு விட்டுட்டார். ஆனா மன வருத்தம் இருந்தது. அவர்கிட்ட இருந்த டேப் ரெக்கார்டர் மற்றும் அவர்கிட்ட இருந்த அந்த டைப்ரைட்டர் மிஷின் இது ரெண்டுமே போயிடுது. அதுக்கப்புறம் வேற எல்லாருமே கொடுத்தாங்க அது. ஆனாலும் அவரோட அந்த பழசு வந்து அவரால் வந்து மறக்க முடியல. ஸோ மேலும் வந்து ஊருக்கு திரும்பணும். 2 மாசத்துல ஊருக்கு திரும்பணும்னு வந்தவர் 7 மாசம் ஆகியும் வரல. ஆனா இப்போ அவர் வந்து ஊருக்கு திரும்பணுன்றதுக்காக மீண்டும் அந்த கப்பல் கம்பெனி அந்த இடத்துக்கு வர்றாரு. ஆக்சுவலி மீண்டும் அந்த 307வது இடத்துல வந்து வசிக்கிறதுக்கு அவருக்கு வந்து மனசு இல்லை. ஸோ ஹார்வி என்பவர் முன்னாடி ரோட படிச்சுட்டு போனோம் இல்லையா?
ஹார்வி போவரி, ஹார்பி என்பவருக்கு போவரியில அவரும் வந்து என்ன வச்சிருக்காரு, ஒரு ஸ்டுடியோ வச்சிருக்காரு. ஸோ அங்க ஒரு ஸ்டோரேஜ் இது இருக்கும். அந்த அந்த இடத்த வந்து அவருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கறது வந்து சொல்றாரு. ஆனா அதை கேட்ட பிறகு இன்னொருத்தர் வந்து அங்கேயா போறீங்க, அதாவது ஒரு நண்பர் இவரை வந்து இந்த இடத்த விட்டு அனுப்புனா எங்க வைக்கணும்னு தெரியாது, இன்னொரு நண்பர் அந்த இடத்துக்கு போக கூடாதுன்ற அவருக்கு ஒரு ஆதங்கம். அதை தான் நாம இந்த இடத்துல படிக்க போறோம். எஸ், மேடிசன் அவென்யூ. மாதாஜி correct. எஸ், வாசி. நான் படிக்கிறேன் மாதாஜி. எல்லாரும் படிங்க, ஒரு ஒருத்தரா படிங்க. எடிசன் அவென்யூ விளம்பர நிறுவனத்தில் வணிக கலைஞராக ஹார்லி பணியாற்றி வந்தார். சமீபத்தில் சொந்த சொத்து அவரை ஒரு ஓவியராக தனது சொந்த வாழ்க்கையை தொடர போவரியில் உள்ள ஒரு மாடிக்கு செல்ல தூண்டியது. ஆனால் அவர் நியூயார்க்கின் மீது ஏமாற்றமடைந்து கொண்டிருந்தார். ஹெராயினுக்கு அடிமையான ஒரு அறிமுகமானவர்கள் குழு வந்து அவரது தாராள மனப்பான்மையை சாதமாக பயன்படுத்தி கொண்டது. மேலும் அவரது மாடி சமீபத்தில் கொள்ளையடிக்கப்பட்டது. அவர் நகரத்தை விட்டு வெளியேறி கலிபோர்னியா செல்ல முடிவு செய்தார். ஆனால் செல்வதற்கு முன் அவர் பிரபுபாதாவுக்கு டேவிட் ஆலனுடன் பகிர்ந்து கொள்ள தனது மாடியை வழங்கினார். ஆர்வி கோகன் தனது மாடியை வாடகைக்கு விட்டார். சான் பிரான்சிஸ்கோவிற்கு குடிபெயர்வது டேவிட் ஆலன் கேள்விப்பட்டிருந்தார். ஹார்விக்கு டேவிட்டை நீண்ட காலமாக தெரியாது. ஆனால் ஹார்வி வெளியேற வேண்டியதற்காக முந்தைய இரவில் லோயர் ஈஸ்ட் சைடில் 3 வெவ்வேறு இடங்களில் தற்செயலாக டேவிட்டை 3 வெவ்வேறு முறை சந்தித்தார். ஹார்வி இதை டேவிட்டிற்கு மாடியை வாடகைக்கு விட வேண்டும் என்பதற்கான அடையாளமாக எடுத்துக்கொண்டார். ஆனால் சுவாமியும் உள்ளே செல்ல வேண்டும் என்று அவர் குறிப்பாக நிபந்தனை விதித்தார். பிரபுபாதா தனது 72வது தெரு முகவரியை விட்டு வெளியேற தயாராகி கொண்டிருந்த போது அந்த கட்டிடத்தின் பணிபுரிந்த ஒரு அறிமுகமான எலக்ட்ரீஷியன் அவரை எச்சரிக்க வந்தார். பவுரி ஒரு ஜென்டில்மேன் இடம் அல்ல அவர் என்று தெரிவித்தார். அது உலகின் மிக ஊழல் நிறைந்த இடம். பிரபுபாதாவின் பொருட்கள் அறை 307 திருடப்பட்டன. ஆனால் பவுரிக்கு குடிபெயர்வது தீர்வாக இருக்கவில்லை. ஸ்ரீல பிரபுபாதாவின் புதிய இல்லமான போவரி நீண்ட வரலாற்றை கொண்டிருந்தது. 1600களின் முற்பகுதியில் மன்ஹாட்டன் நியூ ஆம்ஸ்டர்டாம் என்று அழைக்கப்பட்டு டச்சு மேற்கிந்திய நிறுவனத்தால் கட்டுப்படுத்தப்பட்ட போது நியூ நெதர்லாந்தின் ஆளுநரான பீட்டர் மினிட் இருபுறமும் பல பௌரிகள் அல்லது பண்ணைகள் இருந்ததால் போவரி என்று அழைக்கப்பட்ட வடக்கு தெற்கு சாலையை அமைத்தார். இது ஒரு தூசி நிறைந்த கிராமப்புற சாலையாக இருந்தது. வினோதமான டச்சு குடிசைகளால் வரிசையாக இருந்தது மற்றும் பீட்டர் ஸ்டூவேசன்டின் தோட்டத்தில் வளரும் பீச் பழத்தோட்டங்களால் சூழப்பட்டது. இது பாஸ்டனுக்கு செல்லும் உயர் சாலையின் ஒரு பகுதியாக மாறியது மற்றும் அமெரிக்க புயற்சியின் போது நியூயார்க் நகரத்திற்கான ஒரே நுழைவாயிலாக மூலோபாய முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது. 1800களின் முற்பகுதியில் போவரி ஜெர்மன் குடியேறிகளால் ஆதிக்கம் செலுத்தப்பட்டது. நூற்றாண்டின் பிற்பகுதியில் அது பெரும்பாலும் யூதர்களாக மாறியது. படிப்படியாக அது நகரத்தின் நாடாக வாழ்க்கையின் மையமாக மாறியது. இருப்பினும் லோயர் மான்ஹட்டனின் வரலாறு விவரிக்கிறபடி 1870க்கு பிறகு போவரியின் புகழ்பெற்ற சீரழிவின் காலம் வந்தது. போலி 7 அறைகள், 5 சென்ட் விஸ்கி மற்றும் நாக் அவுட் சொட்டுகளில் நிபுணத்துவம் பெற்ற சலூன்கள், பரபரப்பான நாணய அருங்காட்சியகங்கள், அழுக்கு மற்றும் எலிகளால் நிறைந்த பழமையான பீர் டைவ்கள். சார்லஸ் ஜேம்ஸ் போர்ட்ஸின் தி போவரி நான் இனி அங்கே போக மாட்டேன் பாடலுடன் சேர்ந்து சொல்ல முடியாத ஊழல் நிறைந்த இடமாக அதை நாட்டின் நினைவில் என்றென்றும் நிலைநிறுத்தியது. பிரபுபாதாவின் எலக்ட்ரீஷியன் நண்பரின் எதிர்வினை அசாதாரணமானது அல்ல. போவரி இன்னும் உலகம் முழுவதும் ஸ்கிட் ரோ என்று அழைக்கப்படுகிறது.
இது பாழடைந்த மற்றும் வீடற்ற குடிகாரர்களின் இடம். ஒருவேளை அந்த நகர எலக்ட்ரீஷியன் போவரியில் வியாபாரம் செய்து பாழடைந்தவர்கள் ஒரு பாட்டிலை கடந்து செல்வதையோ அல்லது சாக்கடையில் மயங்கி கிடப்பதையோ அல்லது வழிப்போக்கர்களிடம் தடுமாறி குடிபோதையில் அவர்கள் மீது மோதி பணம் கேட்பதையோ பார்த்திருக்கலாம். மாதாஜி படிக்கவாங்க மாதாஜி. இன்னொரு பேராகிராஃப் படி. போவரியின் 7 அல்லது 8,000 வீடற்ற ஆண்களில் பெரும்பாலோர் பகலில் தங்கள் அறைகளை காலி செய்ய வேண்டிய தங்குமிடங்களில் தூங்கினர். வேறு எங்கும் செல்லவோ அல்லது வேறு எதுவும் செய்யவோ இல்லாமல் அவர்கள் தெருவில் சுற்றித் திரிவார்கள். நடைபாதைகளில் அமைதியாக நின்று சுவரில் சாய்ந்து அல்லது தனியாகவோ அல்லது குழுக்களாகவோ மெதுவாக நகர்ந்து செல்வார்கள். குளிர்ந்த காலநிலையில் அவர்கள் 2 கோட்டுகள் மற்றும் பல உடைகளை ஒரே நேரத்தில் அணிவார்கள். சில சமயங்களில் நெருப்பை சுற்றி தங்களை சூடேற்றிக் கொள்வார்கள். அவர்கள் நகர குப்பை தொட்டியில் தொடர்ந்து செல்வார்கள். இரவில் தங்குமிடம் இல்லாதவர்கள் நடைபாதைகள், வீட்டு வாசல்களில் மற்றும் தெரு மூலைகளில் தூங்குவார்கள். நிராகரிக்கப்பட்ட பெட்டிகளில் ஊர்ந்து செல்வார்கள் அல்லது கம்பிகளுக்கு அருகில் அருகருகே விரிந்து கிடப்பார்கள். திருட்டுக்கள் பொதுவானவை. ஒரு மனிதன் தூங்கும் போது அவனது பைகள் 10 அல்லது 20 முறை தேடப்படலாம். போவரியில் மருத்துவமனையில் சேர்க்கப்படுதல் மற்றும் இறப்பு விகிதங்கள் தேசிய சராசரியை விட 5 மடங்கு அதிகமாக இருந்தன. மேலும் வீடற்ற ஆண்களில் பல சமீபத்திய காயங்கள் அல்லது வன்முறையின் அடையாளங்களை கொண்டிருந்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப பிரபுபாதர் போவரிக்கு வரணும்னாலும் ஹார்வே அவருடைய இடத்த கொடுக்குறேன்றாரு. ஆனா ஒரு கட்டிடத்தினுடைய அந்த எலக்ட்ரீஷியன் அங்க போக வேண்டாம். அது எப்படிப்பட்ட இடமா இருக்கும்னாக்கா, வந்தவங்கள பத்தி பெருசா அங்க வருத்தப்பட போறதும் கிடையாது. போறவங்கள பத்தியும் அவங்க ஏன் போறீங்கன்னு கேட்க மாட்டாங்க. இருக்கிற வரைக்கும் நம்ம கிட்ட எவ்வளவு சுரண்ட முடியுமோ அவ்வளவு, அட் த காஸ்ட் ஆஃப் அவர் லைஃப் ஆல்சோ. அப்படிப்பட்ட இடங்கள். நீங்க இந்த மாதிரி இடங்கள் ஐ திங்க் வெரி ஓல்டு மூவிஸ்ல எல்லாம் கூட சில இடங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா, மேபி 70s 80s மூவிஸ்ல கூட பார்த்திருக்கலாம் இல்லையா? சோ அந்த மூவிஸ் தெருவுல கிடைக்கக்கூடிய ஒரு குழந்தை எடுத்து வளர்க்கறது இல்லையா, அவனையே ஒரு பெரிய ரவுடி ஆக்குறது, இந்த மாதிரி எல்லாம் நம்ம தமிழ் சினிமால நிறைய பார்த்திருக்கோம் முன்னாடி காலத்துல. இப்ப நம்ம சினிமா பாக்குறது இல்லை. அந்த மாதிரி இடங்கள் தான். சோ அதுக்கு வாடகை கிடையாது, எதுவுமே கிடையாது. ஓகே. ஆனா அவங்களுக்குன்னு அதை எவ்வளவு நாள் இருக்காங்களோ அந்த நாள் வரைக்கும் அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. சோ மேலும் படுத்தா நாளைக்கு காலையில நாம நல்ல நிலையில எழுந்திருப்போமான்றது கேரண்டி கிடையாது. சோ அப்படிப்பட்ட இடம். ஓகே. சோ அதுல பிரபுபாதா 94வது போவரியில ஓகே அங்க இருந்து தொடங்குங்க. எஸ் புஷ்ப மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே படிக்கவே கிருஷ்ணா மாதாஜி. இந்த கஷ்டம் தான் மாதாஜி. பிரபுபாதாவின் மாடி உங்களுக்கு வாசிக்கவா மாதாஜி? மாடி 94. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கவா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. படிங்கோ. புஷ்ப மாதாஜி கொடுங்கோ, அப்புறமா நீங்க படிங்க. சரிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்க நான் கொஞ்சம் படிக்கிறேன். பிரபுபாதாவின் மாடி 94 போவரி ஹூஸ்டன் தெருவுக்கு தெற்கே 6 தொகுதிகள் இருந்தது. ஹூஸ்டன் மற்றும் போவரியில் கடுமையான குறுக்கு நகர போக்குவரத்தில் பாழடைந்த குப்பைகள் ஒன்று கூடின. கார்கள் விளக்குக்காக நிற்கும் போது பாழடைந்தவர்கள் கண்ணாடிகளை கழுவி பணம் கேட்பார்கள். ஹூஸ்டனுக்கு தெற்கே முதல் தொகுதிகளில் பெரும்பாலும் உணவக விநியோக கடைகள், விளக்கு கடைகள், மது கடைகள் மற்றும் மதிய உணவு விடுதிகள் இருந்தன. கட்டிடங்கள் 3 மற்றும் 4 மாடிகளை கொண்டிருந்தன. பழைய குறுகிய நெரிசலான குடியிருப்புகள் அவற்றின் முகங்கள் பலத்த தீ மற்றும் 4 மாடிகளை கொண்டு இருந்தன. பழைய குறுகிய நெரிசலான குடியிருப்புகள் அவற்றின் முகங்கள் பலத்த தீ பாதுகாப்புகளால் மூடப்பட்டிருந்தன. போவரியில் போக்குவரத்து மேல் நகரம் மற்றும் நகர மையத்திற்கு ஓடியது. தெருவின் இருபுறமும் கார்கள் நிறுத்தப்பட்டன. நிலையான போக்குவரத்து இறுக்கமாக சென்றது. வணிக நாளில் மெதுவாக நகரும் பாழடைந்த குப்பைகளுக்கு மத்தியில் உழைக்கும் மக்கள் விறுவிறுப்பாக சென்றனர். கடை ஜன்னல்களில் பல பாதுகாப்பு இரும்பு வாயில்களால் மூடப்பட்டிருந்தன. ஆனால் வாயில்களுக்கு பின்னால் கடை உரிமையாளர்கள் வருங்கால மொத்த மற்றும் சில்லறை வாடிக்கையாளர்களை ஈர்க்க தங்கள் வகையான விளக்குகளை ஏற்றினர். 94 போவரி
ஹெஸ்டர் தெருவுக்கு வடக்கே 2 கதவுகள் மட்டும் இருந்தது. மூலையில் விசாலமான ஹால், மூன்டேவன் இருந்தது. இது பெரும்பாலும் அக்கம் பக்க மது பிரியர்களால் அடிக்கடி வந்து சென்றது. உணவகத்திற்கு மேலே 4 மாடி போவரி ஹவுஸ் இருந்தது. அதில் ஒரு நியான் அடையாளத்தில் குறிக்கப்பட்டது, பால்மா ஹவுஸ். இது ஒரு பாதுகாப்பு உலோக கூண்டால் மூடப்பட்டு 2வது மாடியில் இருந்து பெரிய சங்கிலிகளால் தொங்கவிடப்பட்டது. 92 போவரியில் உள்ள ஹோட்டலின் நுழைவாயில். அதற்கு லாபி இல்லை, ஆனால் அழுக்கு வெள்ளை ஓடுகளால் மூடப்பட்ட ஒரு வெறிச்சோடிய ஹால்வே மட்டுமே. 94 நுழைவாயிலிருந்து 6 அடிக்கு மேல் இல்லை. 94 போவரி ஒரு குறுகிய 4 மாடி கட்டிடம். இது நீண்ட காலத்திற்கு முன்பே சாம்பல் நிறத்தில் வரையப்பட்டிருந்தது மற்றும் ஒரு பெரிய கருப்பு தீயணைப்பு தடுப்பின் வழக்கமான முகப்பை கொண்டிருந்தது. நன்கு தேய்ந்து போன கருப்பு இரட்டை கதவு, அதன் கண்ணாடி பேனல்கள் கோழி கம்பியால் வலுவூட்டப்பட்டு தெருவில் திறக்கப்பட்டன. கதவின் மேலே உள்ள பலகை ஏர் 3rd and 4th என்று எழுதப்பட்டிருந்தது. இது கலைஞர்கள் வசிக்கும் அந்த தளங்களை ஆக்கிரமித்திருப்பதை குறிக்கிறது. வடக்கே உள்ள அடுத்த கட்டிடமான 96 போவரியின் முதல் தளம் சேமிப்புக்காக பயன்படுத்தப்பட்டது. அதன் முன் நுழைவாயில் துருப்பிடித்த இரும்பு வாயிலால் மூடப்பட்டு இருந்தது. 98 போவரியில் மற்றொரு மதுக்கடை, ஹரோல்ட்ஸ், ஹாஃப் மூனை விட சிறியதாகவும் பெரியதாகவும் இருந்தது. இதனால் அந்த தொகுதி 2 சலூன்கள், ஒரு ஃப்ளோக் ஹவுஸ் மற்றும் 2 மாடிகளை கொண்ட கட்டிடங்களை கொண்டிருந்தது. 1960களில் நியூயார்க் நகரத்தின் அந்த பகுதியில் மாடி வாழ்க்கை தொடங்கியது. ஓவியர்கள், இசைக்கலைஞர்கள், சிற்பிகள் மற்றும் பிற கலைஞர்கள் பெரும்பாலான அடுக்குமாடி குடியிருப்புகளில் உள்ளதை விட அதிக இடம் தேவைப்பட்டவர்கள். 19ஆம் நூற்றாண்டில் தொழிற்சாலைகளை கட்டப்பட்ட கட்டிடங்களில் வசிக்க நகரம் அனுமதி அளித்திருந்தது. இந்த கைவிடப்பட்ட தொழிற்சாலைகளில் தீப்பிடிக்காத கதவுகள், குளியல் தொட்டிகள், ஷவர் ஸ்டால்கள் மற்றும் வெப்பமாக்கல் பொருத்தப்பட்ட பிறகு ஒரு கலைஞர் மலிவாக ஒரு பெரிய இடத்தை பயன்படுத்த முடியும். இவை ஏர் மாடிகள். 94 போவரியில் மேல் தளத்தில் உள்ள ஹார்வி கோகனின் மாடி கிட்டத்தட்ட 100 அடி நீளமும் கிழக்கிலிருந்து மேற்கு வரை 25 அடி அகலமும் கொண்ட ஒரு திறந்த வெளியாக இருந்தது. இது போவரி பக்கத்தில் கிழக்கில் நல்ல அளவு சூரிய ஒளியை பெற்றது. மேலும் மேற்கு மூலையில் ஜன்னல்களும் ஒரு ஸ்கைலைட்டும் இருந்தது. கூரையின் வெளிப்படும் ராப்டர்கள் தரையிலிருந்து 12 அடி உயரத்தில் இருந்தன. ஹார்வி கோகன் மாடியை ஒரு கலைக்கூடமாக பயன்படுத்தினார். மேலும் ஓவியங்களுக்கான ரேக்குகள் இன்னும் சுவர்களில் வரிசையாக இருந்தன. வடமேற்கு மூலையில் ஒரு சமையலறை மற்றும் ஷவர் பிரிக்கப்பட்டன. மேலும் ஒரு அறை பிரிப்பான் ஓவரி பக்க ஜன்னல்களில் இருந்து சுமார் 15 அடி தொலைவில் இருந்தது. இந்த பிரிப்பான் சுவரிலிருந்து சுவருக்கு ஓடவில்லை, ஆனால் இரு முனைகளிலும் திறந்திருந்தது. மேலும் அது கூரையிலிருந்து பல அடிகள் குறைவாக இருந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி, வாசிக்க. இந்த பிரிவின் பின்னால் தான் பிரபுபாதாவுக்கு தனிப்பட்ட வாழ்க்கை பகுதி இருந்தது. ஜன்னலுக்கு அருகில் ஒரு படுக்கையும் சில நாற்காலிகளும் இருந்தன. பிரபுபாதாவின் தட்டச்சு பொறி பாகவத கையெழுத்து பிரதிகளின் அடுக்குகளை வைத்திருந்த சிறிய மேஜைக்கு அருகில் அவரது உலோக பெட்டியில் அமர்ந்திருந்தது. அவரது வேட்டிகள் ஒரு துணி கயிற்றில் உலர்த்தும் நிலையில் தொங்கிக் கொண்டிருந்தன. பிரிவின் மறுபுறத்தில் சுமார் 10 அடி அகலமும் 5 அடி ஆழமும் கொண்ட ஒரு மேடை இருந்தது. அதில் பிரபுபாதர் தனது கீர்த்தனங்கள் மற்றும் சொற்பொழிவுகளின் போது அமர்ந்திருந்தார். மேடை மேற்கு நோக்கி மாடியின் பெரிய திறந்து வெளியை நோக்கி திறந்திருந்தது. அதாவது ஒரு சில கம்பளங்கள் மற்றும் ஒரு பழங்கால திட மர மேஜை மற்றும் ஒரு ஈசல் மீது
பகவான் சைத்தன்யர் தனது கூட்டாளிகளுடன் நடனம் ஆடுவதை ஹார்வி வரைந்த ஓவியம் தவிர அந்த மாடி 4 நடைபாதைகளை கொண்டதாக இருந்தது. மேலும் ஒரே நுழைவாயில் வழக்கமாக பலமாக பூட்டப்பட்டிருக்கும் பின்புறத்தில் மேற்கு முனையில் ஒரு கதவு மட்டுமே இருந்தது. வெளிப்புறத்திலிருந்து இந்த கதவு ஒரு நடைபாதையில் திறக்கப்பட்டது. கதவின் மேல் ஒரு சிவப்பு எக்ஸிட் விளக்கு மட்டுமே எரிந்தது. அந்த நடைபாதை வலதுபுறம் சில படிகள் சென்று திறந்த பகுதிக்குள் சென்றது. ஒரு விருந்தினர் ஒரு கீர்த்தனை அல்லது சொற்பொழிவின் போது நுழைந்தால் அவர் நுழைவாயிலிருந்து சுமார் 30 அடி தூரத்தில் சுவாமியை தனது மேடையில் அமர்ந்திருப்பதை காண்பார். மற்ற மாலைகளில் முழு மாடியும் இருட்டாக இருக்கும். ஆனால் சிறிய நடைபாதையில் சிவப்பு எக்ஸிட் ஒளியின் பிரகாசமும் பிரபுபாதர் பணிபுரிந்த பிரிவின் மறுபக்கத்திலிருந்து வெளிப்படும் மென்மையான வெளிச்சமும் காரணமாக இருக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இப்போ அந்த போவரி அவர் 94ஆம் போவரியில இருக்கிறார். சோ அந்த இடத்தினுடைய பரப்பளவு பெரியதாக இருக்கிறது இல்லையா? சோ மேலும் 96 பற்றியும் சொல்றாங்க. மேலும் அந்த போவரியில எப்படிப்பட்டதுனாக்கா, இங்க பிரிவின் மறுபுறத்தில் சுமார் 10 அடி நீளம் அகலம் அந்த ரூமுடைய சைஸ் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு. அது 4, அதாவது அந்த மாடி 4 நடைபாதைகளை கொண்டதாக இருந்தது என்று சொல்லப்பட்டிருக்கு. சோ எக்ஸிட் பாதை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. சோ ஒரு சென்டர் இடத்துல அமர்ந்து அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அந்த சிறிய வெளிச்சம் பிரகாசம் தான் அவருக்கு இருக்கு. சோ இதை கொண்டு அவர் ஐ திங்க் அவர் எழுதுவார். பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாமே அவர் கம்போசிங்ல இருக்காரு ஆக்சுவலி. ஓகே. மேலும் எஸ் அடுத்து ஜெயந்தி மாதாஜி வாசிங். போவரின்னா உண்மையான நிலை நம்ம இந்த ஸ்லம் ஏரியா போய் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிடும். ஓகே. எல்லா இடத்துலயுமே இந்த ஸ்லம் எப்படி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இது மாதிரி தான் இருக்கும். ஹரே கிருஷ்ணன். மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க ஜெயந்தி மாதாஜி, வாசிட்டு பேர் நீங்க வாசி. பிரபுபாதா போவரியில் ஒரு சிறிய விளக்கின் கீழ் அமர்ந்து வசித்து வந்தார். அதே நேரத்தில் நூற்றுக்கணக்கான கைவிடப்பட்டவர்கள் அதே நகர தொகுதியில் நூற்றுக்கணக்கான நிர்வாண விளக்குகளின் கீழ் அமர்ந்திருந்தன. கைவிடப்பட்டவர்களை விட அவருக்கு நிலையான வருமானமோ நிலையான வசிப்பிடத்தின் பெரிய பாதுகாப்போ இல்லை. ஆனாலும் அவரது உணர்வு வேறுபட்டு அவர் ஸ்ரீமத் பாகவதத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து தனது பக்தி வேதாந்த நோக்கங்கள் மூலம் உலகிற்கு பேசினார். ரிவர் சைடு டிரைவ் அடுக்குமாடி குடியிருப்பின் 14வது மாடியிலோ அல்லது போவரி மாடியின் ஒரு மூலையிலோ அவரது கடமை அனைத்து மனித குலத்திற்கு கிருஷ்ண உணர்வை முதன்மையாக தேவையாக நிறுவுவதாகும். அவர் தமது மொழிபெயர்ப்பையும் நியூயார்க் நகரின் ஒரு கிருஷ்ண கோயிலை பற்றி தனது நிலையான பார்வையை தொடர்ந்தார். அவரது உணர்வு கிருஷ்ண உணர்வில் பணியில் உள்வாங்கப்பட்டதால் அவர் தங்குமிடத்தில் தனது சுற்றுப்புறங்களை சார்ந்திருக்கவில்லை. அவருக்கு வீடு என்பது செங்கல் மற்றும் மரத்தால் ஆனதல்ல, மாறாக எல்லா சூழ்நிலைகளிலும் கிருஷ்ணனிடம் அடைக்கலம் புகுவதுதான். பிரபுபாதா தனது நண்பர்களிடம் எங்கு என் வீடு என்று கூறிய போது, கிருஷ்ணரின் அடைக்கலம் இல்லாமல் உலகம் முழுவதும் ஒரு பாழடைந்த இடமாக இருக்கும். பெரும்பாலும் அவர் மக்கள் 3 வெவ்வேறு அறைகளில் வாழ்கிறார்கள் என்று வேத வாக்கியத்தை குறிப்பிடுவார். நன்மை, ஆர்வம் மற்றும் அறியாமை காட்டில் வாழ்க்கை தன்மையில் நிலையில் உள்ளது. நகரத்தில் வாழ்க்கை மோகத்தில் உள்ளது மற்றும் மதுபான கடை, விபச்சாரம் விடுதி அல்லது சீரழிந்த இடத்தில் வாழ்க்கை அறியாமை நிலையில் உள்ளது. ஆனால் விஷ்ணுவின் கோவிலில் வாழ்வது என்பது ஆன்மீக உலகில் வைகுண்டத்தில் வாழ்வதாகும். இந்த 3 பௌதீக முறைகளுக்கும் அப்பாற்பட்டது. பிரபுபாதா தனது கூட்டங்களை நடத்தி கீர்த்தனை செய்து கொண்டிருந்தார். இந்த போவரி மாடியம் தெய்வீகமானது. அவர் பிரிவின்
பின்னால் ஸ்ரீமத் பாகவத்தின் திறந்த பக்கங்களுக்கு தனது மூளை வேலை செய்து கொண்டிருந்த போது அந்த அறை பிருந்தாவனத்தில் உள்ள ராதா தாமோதரர் கோவில் உள்ள அவரது அறையை போலவே இருந்தது. சுவாமி போவரி மாடிக்கு குடிபெயர்ந்து செய்தி பெரும்பாலும் பாரடாக்ஸ் உணவகத்தில் வாய்மொழியால் பரவியது. மாலையில் மக்கள் அவருடன் பாடத் தொடங்கினர். சுவாமியின் புதிய சபையில் பெரும்பாலும் உள்ளூர் இளைஞர்களும் மற்றும் கலைஞர்களும் இருந்தனர். போவரியில் இசை கீர்த்தனைகள் ஹரே கிருஷ்ணா மிகவும் பிரபலமாக இருந்தன. தனது மூலையில் போவரி சுவாமியின் புதிய சபை பெரும்பாலும் உள்ளூர் இசைக்கலைஞர்கள் மற்றும் கலைஞர் இருந்தனர். போவரியில் இசை கீர்த்தனைகள் மிகவும் பிரபலமாக இருந்தது. அவர்கள் தத்துவத்தை விட ஆற்றலை இசைக்கு அதிகமாக பிரதிபலிப்பு காட்டினர். ஒவ்வொரு காலையிலும் அவர் ஸ்ரீமத் பாகவதம் குறித்து வகுப்பை நடத்தினார். அதில் டேவிட் ஆலன், ராபர்ட் நெல்சன் மற்றும் மற்றொரு சிறுவன் கலந்து கொள்வார்கள். அவ்வப்போது ஆர்வமுள்ள எவருக்கும் சமையல் கற்றுக் கொடுப்பார். விசாரிக்கும் எந்த ஒரு பார்வையாளர்களுடனும் அல்லது அவரது புதிய அறையை தோழருடனும் தனிப்பட்ட உரையாடல்களுக்கு அவர் வழக்கமாக தயாராகி இருந்தார். பிரபுபாதாவும் டேவிட்டும் பெரிய மாடியில் தனியாக வசிக்கும் பகுதியை கொண்டிருந்தாலும் விரைவில் அந்த இடம் முழுவதும் பிரபுபாதாவின் பிரசங்க நடவடிக்கையால் ஆதிக்கம் செலுத்தப்பட்டது. பிரபுபாதாவும் டேவிட்டும் நன்றாக பழகினர். முதலில் பிரபுபாதா டேவிட்டை ஒரு ஆர்வமுள்ள சீடராக கருதினார். ஏப்ரல் 27 அன்று டேவிட் ஆலனுடனான தனது உறவை விரித்து இந்தியாவில் உள்ள தனது நண்பர்களுக்கு அவர் கடிதம் எழுதினார். அவர் மற்றவர்களுடன் 72வது தெருவில் என் வகுப்பில் கலந்து கொண்டிருந்தனர். என் அறையில் இந்த திருட்டு சம்பவத்தை நான் சந்தித்த போது அவர் என்னை தனது வீட்டிற்கு அழைத்தார். எனவே நான் அவருடன் இருக்கிறேன். அவருக்கு பயிற்சி அளிக்கிறேன். அவர் ஏற்கனவே அனைத்து கெட்ட பழக்கங்களையும் விட்டுவிட்டதால் அவருக்கு நல்ல வாய்ப்பு உள்ளது. இந்த நாட்டில் பெண்களுக்கு தகாத தொடர்பும் புகைப்பிடித்தல், மது அருந்துதல் மற்றும் இறைச்சி சாப்பிடுவது பொதுவான விஷயங்கள். அதை தவிர வேறு சில கெட்ட பழக்கங்களும் உள்ளன. அதாவது வீட்டை விட்டு வெளியேறிய பிறகு குளிக்காமல் கழிப்பறை காகிதத்தை மட்டுமே பயன்படுத்துவது போன்றவை. ஆனால் எனது வேண்டுகோளின் பேரில் அவர் தனது பழைய பழக்கங்களில் 90% கைவிட்டார். மேலும் அவர் மகா மந்திரத்தையும் உச்சரிக்கிறார். தொடர்ந்து சாப்பிடுவேன். அதனால் நான் அவருக்கு வாய்ப்பு கொடுத்து வருகிறேன். அவர் குணமடைந்து வருவதாக நினைக்கிறேன். நாளை பிரசாத விநியோகத்திற்கு ஏற்பாடு செய்துள்ளேன். அவர் சந்தையிலிருந்து சில பொருட்களை வாங்க சென்றுள்ளார். டேவிட் முதலில் போவரிக்கு வந்தபோது அவர் நேர்த்தியான கல்லூரி மாணவரை போல தோன்றினார். அவர் 21 வயது, 6 அடி உயரம், நீலக்கண்கள், அழகானவர் மற்றும் புத்திசாலி தோற்றமுடையவர். நியூயார்க்கில் அவரது புதிய நண்பர்களின் பெரும்பாலோர் வயதானவர்கள். அவரை ஒரு குழந்தையாகவே கருதினர். டேவிட்டின் குடும்பம் மிச்சிகனில் உள்ள கிழக்கு லான்சிங்கில் வசித்து வந்தது. மேலும் அவரது தாயார் மாடியை குத்தகைக்கு எடுக்க மாதந்தோறும் $100 செலுத்தி வந்தார். அவருக்கு அதிக அனுபவம் இல்லாவிட்டாலும் சைகாடெலிக் மருந்துகள் மூலம் மன விரிவாக்கத்தின் ஒரு புதிய பகுதி கிடைக்கிறது என்று அவர் படித்திருந்தார். மேலும் அவரை LSD என்ற ஆபத்தான உலகிற்கு வேகமாக சென்று கொண்டிருந்தார். சுவாமியுடனான அவரது சந்திப்பு தீவிர மாற்றத்தின் நேரத்தில் வந்தது மற்றும் அவரது வாழ்க்கை ஆழமாக பாதித்தது. ஓகே மாதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்போ இந்த போவரில இருக்கார். அவரோட அந்த டேவிட் என்பவரும் இருக்கார். டேவிட் என்ற கூடிய அந்த நபர் 21 வயது, 6 அடி உயரம், பார்ப்பதற்கு ரொம்ப அழகான உருவம் மற்றும் நீளமான கண்கள் இல்லையா? கண்கள் அந்த பியூப்பல் சென்டர் நமக்கெல்லாம் கருப்பா இருக்கும். அங்க இருக்கிறவங்களுக்கு சில பேருக்கு கேட்டைஸ் மாதிரி இருக்கும், சில பேருக்கு நீளமான கலர் இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி பார்க்க ஃபேரா இருக்கிறதுக்கும் அந்த கண்களுக்கும் ரொம்ப கான்ட்ராஸ்டா ரொம்ப நல்லாவே இருப்பாங்க பார்க்கறதுக்கு இல்லையா? ஸோ இப்படி இருந்தாலும் அந்த இடத்துல இந்த 4 ரெகுலேஷன்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்பாயில்டு. ஸோ
இந்த அதாவது எப்படி வழி நடத்தணும், பிள்ளைகளை வந்து வழிநடத்தி பொறுப்பா எடுத்துட்டு போகணும்ன்ற அந்த ஒரு கலாச்சாரமே அந்த இடத்துல கிடையாது. சோ நம்ம எல்லாரும் கூட 3 குணங்களுக்கு ஆட்கொள்ளப்பட்டவர்கள் தான். சோ அந்த இடத்துக்கு போனப்போ எல்லாமே எல்லா இடமே என்னுடைய வீடுதான். பிரபுபாதருடைய ஒரு கருத்து இந்த இடத்துல நாம் என்ன எடுத்துக்கணும்னா, அவர் சுற்றுப்புற சூழலை பற்றி பெரிதாக கருதவில்லை. தன்னுடைய செயல்பாடுல அவர் வந்து மும்மரமாகவும் அதுல ஈடுபாடும் அதுல முழுவதும் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். அந்த ஒரு கருத்தை நாம கண்டிப்பா நம்ம புரிஞ்சுக்கணும். நாம எல்லாரும் கூட வாழ்க்கையில அநேக தடை கற்களை பார்த்துட்டு வரோம் இல்லையா? சோ ஒவ்வொரு க்ஷணமுமே அந்த தடை கற்களை பார்க்கிறோம். ஆனாலும் அந்த தடைகள் தான் நமக்கு வந்து முன்னாடி போக முடியலன்னு நினைச்சுட்டு உட்கார்ந்துருப்போம். ஆனா அவர் அதை வந்து பெருசுபடுத்தல. அவருடைய நோக்கம் எல்லாம் வந்து இறை தொண்டு. அது ஒண்ணுதான் அவருடைய நோக்கம். காலமே சிறியதாக இருக்கிறது, அதுக்குள்ள நான் எப்படி எல்லாத்தையும் முடிப்பேன் அப்படிங்கிற ஒரு கருத்தோட தான் இருந்தார். சோ மேலும் அங்கே அந்த பாவரி என்னக்கூடிய இடம் வந்து சோ அப்படின்னா விபச்சாரம் இதெல்லாமே நடக்கக்கூடிய இடம் தான் அந்த இடத்துல. ஒரு ஜென்டில்மேனா அந்த இடத்துல வாழ்றதுக்கான ஒரு இடமே கிடையாது. சோ அங்கே இருந்தாலும் கூட அவர் வந்து தொடர்ந்து வந்து இந்த பகவத்கீதை, பாகவதம், சங்கீர்த்தனம் மற்றும் பிரசாதம் இதெல்லாமே வந்து செய்துட்டு தான் இருந்தார் இல்லையா? டேவிட் ஆலன் அப்படிங்கிற ராபர்ட் நெல்சன் மற்றும் சிறுவர் எல்லாருமே கலந்துக்குவாங்க. அந்த இடத்தையே அவர் வந்து பிரசங்கம் பண்றதுக்கும் கீர்த்தனங்கள் பாடுவதற்கும் மற்றும் வந்து பிரசாதம் விநியோகம் இது எல்லாமே செய்துட்டு இருந்தார். சோ பிரபுபாதா டேவிடும் பெரிய மாடி தனியால் வசிக்கும் பொழுது விரைவில் அந்த இடம் முழுவதும் பிரபுபாதின் பிரசங்க நடவடிக்கைகள் ஆதிக்கம் செலுத்தப்பட்டது. சோ அப்படின்னா அந்த இடத்துல யார் வசிச்சாலுமே அவங்க செய்யக்கூடிய செயல்கள் யாருக்கு வந்து அதாவது அடுத்தவங்க வந்து அப்சர்வ் பண்ணக்கூடிய அந்த நிலைக்கு போயிருக்கோ அந்த செயல்களை பார்க்கும் பொழுது பிரபுபாதருடைய செயல்கள் வந்து எல்லோராலுமே ஈர்க்கப்பட்டிருக்கு இல்லையா? 2 பேருக்குள்ள ஒரு அப்புறமா வந்து இவர் ஒரு மடல் எழுதுகிறார் தன்னுடைய நண்பர்களுக்கு வந்து விவரித்து. சோ நான் இங்க இருக்கேன், அங்கே வந்து நான் அவர்களுக்கெல்லாம் பயிற்சி அளிச்சுட்டு இருக்கேன், அவங்க போதைக்கு அடிமையாகி இருக்காங்க இல்லையா? பெண்களுடன் தகாத தொடர்பு, புகைப்பிடித்தல், மது அருந்துதல், இறைச்சி சாப்பிடுவது இப்படிப்பட்டது எல்லாமே வந்து இந்த கெட்ட பழக்கங்கள் அனைத்துமே இருக்கு. சோ இன்னொரு பழக்கம் என்ன, குளிக்காமலை இல்லையா? அதாவது நம்ம இது வைஷ்ணவ கலாச்சாரத்துல வந்து ஈவன் அது நம்ம வீட்டுல பூஜை ரூமுக்கு போறதோ இல்ல வந்து பகவானுக்கு ஏதாவது நம்ம தொண்டு புரியணும்னா கூட நம்ம தூங்கி எழுந்தா கூட குளிக்கணும் இல்லையா? சோ வி ஹாவ் டு டேக் பாத். அதே மாதிரி வந்து நம்ம பாத்ரூம் போனா கூட குளிச்சுட்டு தான் வரணும். சோ இதுதான் நம்முடைய வைஷ்ணவ கலாச்சாரம். ஆனா அவங்க இந்த அதாவது பேப்பர் வச்சு துடைச்சிட்டு போட்டு போயிட்டே இருப்பாங்க. சோ மேலும் அப்படி இருந்தாலுமே அதெல்லாம் ஒரு பக்கம் பொருட்படுத்தாம இந்த மகாமந்திர உச்சாடனத்தை எல்லாமே சொல்லி கொடுத்திருக்காரு. சோ அவங்கெல்லாம் வந்து குணமாயிட்டு வர்றதாக அவர் பார்க்கிறார். தேர் இஸ் a சேஞ்ச். அப்படி இருந்தவங்களை வந்து இப்படி மாற்றக்கூடிய நிலை. சோ அது வந்து ஒரு ஆச்சாரியால தான் முடியும். சாதாரண மனிதரால வந்து கண்டிப்பா மாற்றி அமைக்க முடியாது. ஸோ இவர் டேவிட் முதல்ல வந்தப்ப எப்படி இருந்தாருன்னு புத்திசாலி தோற்றம் எல்லாமே இருந்தது. ஆனா பின்னாடி அந்த அசோசியேஷன் இல்லையா? அதாவது யாரோட அவர் சேர்றாரோ அவங்களுடைய நேச்சர் கண்டிப்பா வரும் இல்லையா? சோ ஒரு குடிக்காரனோட ஒரு போதைக்கு அடிமையா இருக்கிறவனோட சேர்ந்தா கண்டிப்பா சேர்பவன் வந்து நேர்மையானவனாக இருந்தாலும் பிற்காலத்துல அவன் அத்தகைய ஒரு செயலில் அவன் கண்டிப்பாக ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரிதான் இந்த டேவிட் வந்து ஆனதே. இப்போ எல்எஸ்டி அப்படின்றது வந்து ஐ திங்க் அது ஒரு போதை பொருள்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ எல்எஸ்டின்னுடைய விரிவாக்கம் எனக்கு தெரியாது. நோட்டீசபிள் lysergic acid diethylamide, a powerful hallucinogenic. அப்படின்னா hallucinations என்ன அர்த்தம்னாக்கா நம்ம hallucinations பாத்தீங்கன்னாக்கா நம்ம எப்பவுமே கனவு மையத்திலேயே இருக்கக்கூடிய தன்மை. நம்ம உண்மையிலே நடக்குதா நம்ம கனவுல இருக்குதா அப்படின்னு வேறுபடுத்தி பார்க்க முடியாத அப்படிப்பட்ட ஒரு மனநிலை தான் வந்து hallucinations. ஹலுசினேஷன்னாக்க காதுல ஏதாவது கேட்டுக்கிட்டே இருக்காப்ல இருக்கும் மாதாஜி. இல்ல அலுசினேஷன் ஏதாவது பேசுறாப்ல அப்படி கேட்டுக்கிட்டே இருக்கு அவங்களுக்கு. அதாவது அலுசினேஷன் என்பது அவங்களுக்கு ஏதோ அவங்கள சுத்தி ஏதோ நிகழ்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு சைக்காட்ரிக் பேஷண்ட்ஸ்ங்களுக்கு தான் அது மாதிரி இந்த ஹலுசினேஷன் டெலூஷன்லாம் வரும். கரெக்ட். பட் இது வந்து ஒரு போதை பொருள் சாப்பிடுறதுனால ஏற்படக்கூடியது. எல்எஸ்டி அப்படிங்கிற அந்த மெட்டீரியல் இந்த கெமிக்கல் வந்து எடுத்துக்கும் பொழுது அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள் இல்லையா? மேலும் எஸ் இது வாழ்க்கை வந்து ஆழமாக பாதித்தது.
சிறு பிராயத்துல இதெல்லாம் வந்து செய்யும் பொழுது என்ன ஆகுறாங்க, பிற்காலத்துல அவங்க மிக கடினமான ஒரு கஷ்டத்துக்கு ஹெல்த் வைஸ் இதெல்லாமே வருது இல்லையா. ஸோ அமெரிக்கால இதெல்லாம் சர்வசாதாரணம் தான். எஸ், யார் வாசிக்கணும் இப்போ? பத்மா மாதாஜி. டேவிட் சுவாமியுடன் எனக்கு இருந்த உறவு உண்மையிலேயே ஒரு நல்ல உறவு. ஆனால் அவருடன் நெருக்கமாக இருப்பதன் மகத்தான ஆற்றலால் நான் மூழ்கி போனேன். அது என் நனவை மிக வேகமாக தூண்டியது. இரவில் என் கனவுகள் கூட கிருஷ்ண உணர்வின் தெளிவானதாக இருக்கும். சுவாமி எழுந்திருக்கும் போது நான் அடிக்கடி தூங்கிக் கொண்டிருந்தேன். ஏனென்றால் அவர் இரவு தாமதமாக விழித்திருந்து அவரது மொழிபெயர்ப்புகளில் வேலை செய்தார். அந்த ஆழமான உறவின் காரணமாக அங்குதான் நிறைய நனவும் கனவுகளும் பாய்ந்தன. அது சமஸ்கிருதத்தை படிப்பதோடு தொடர்புடையது. ஒரு மொழியுடன் உடனடி தாக்கம் நிறைய இருந்தது. அவர் அதை வார்த்தைக்கு வார்த்தை மொழிபெயர்த்த விதம் அந்த மொழிக்கு ஒரு வலுவான மாய குணம் இருப்பதாக தோன்றியது. பிரபுபாதாவின் பழைய நண்பர் ராபர்ட் நெல்சன் போவரியில் அவரை தொடர்ந்து சந்தித்து வந்தார். பிரபுபாதாவின் டேவிட்டுடனான நட்பு உறவால் அவர் ஈர்க்கப்பட்டார். அவர் சுவாமியில் இருந்து பல விஷயங்களை கற்றுக்கொள்வதை கண்டார். திரு ராபர்ட் இந்திய ஹார்மோனியம் போன்ற ஒரு சிறிய அமெரிக்க தயாரிப்பான கை ஆர்கனை வாங்கி பிரபுபாதாவுக்கு பாடுவதற்காக டேவிட்டிற்கு நன்கொடை அளித்தார். காலை 7 மணிக்கு திரு ராபர்ட் வருவார். பாகவத வகுப்பிற்கு பிறகு அவர் பிரபுபாதாவுடன் முறைசாரா முறையில் பேசுவார். பதிவுகள் தயாரிப்பது மற்றும் புத்தகங்களை விற்பனை செய்வது பற்றிய தனது யோசனைகளை சொல்வார். அவர் தொடர்ந்து சுவாமிக்கு உதவ விரும்பினார். அவர்கள் முன் ஜன்னல் அருகே நாற்காலியில் அமர்ந்திருப்பவர்கள் மேலும் பிரபுபாதா கிருஷ்ணரையும் பகவான் சைத்தன்யரையும் பற்றி மணிக்கணக்கில் பேசும்போது திரு ராபர்ட் கேட்பார். ஓவரியில் பிரபுபாதாவை பார்க்க புதிய மக்கள் வரத் தொடங்கினர். பிராங்கை சேர்ந்த 30 வயது கருப்பினத்தவரான கார்ல் இயர்ஜன்ஸ் கார்னல் பல்கலைக்கழகத்தில் பயின்றார். இப்போது இந்திய மதத்தையும் ஜென் பௌத்தத்தையும் சுயாதீனமாக படித்து வருகிறார். அவர் போதைப் பொருட்களை மனநோய் கருவிகளாக பரிசோதித்திருந்தார். மேலும் இந்தியாவின் இசை மற்றும் கவிதைகளில் அவருக்கு ஆர்வம் இருந்தது. அவர் தனது நண்பர்கள் மத்தியில் செல்வாக்கு மிக்கவராக இருந்தார். மேலும் அவர்களை தியானத்தில் ஈடுபடுத்த முயன்றார். தொண்டை வலிக்குது. படிக்க மாட்டாச்சு. இல்ல போறோம், இதோட நிறுத்திக்கலாம். இன்னைக்கு நம்ம வில் கோ டு த ரீடிங் போலாம். இப்போ டேவிட் ஏன்னா நான் இதுல நிறைய எடுக்க ஆரம்பிச்சேன்னா அதுக்கப்புறம் கிருஷ்ணா புக் ரீடிங் யாருமே இருக்க மாட்டாங்க. லாஸ்ட் வீக் எல்லாருமே நிறைய பேர் கிளம்பி விட்டாங்க. அதனால இது கரெக்டா 6 மணிக்கு முடிச்சிட்டு நம்ம வில் கோ டு த கிருஷ்ணா புக். ஓகே. ஸோ இங்க டேவிட் என்ன பண்றார், அவர் வந்து பிரபுபாதருடைய அயராத உழைப்பை வந்து கவனிக்கிறார். நைட்டெல்லாம் அவர் எழுதுறது இல்லையா. ஸோ அந்த பௌவரியில இருந்து மேலும் அந்த நெல்சன் அந்த ராபர்ட் நெல்சனும் வந்து அவர் அடிக்கடி பார்க்கிறார். காலையில பாகவதம் கேட்கிறாங்க இல்லையா. ஸோ என்னன்னா அடிக்கடி நான் தூங்கி கொண்டிருந்தேன். அதாவது எழுந்து பாப்பார் போல இருக்கு பிரபுபாதர் என்ன பண்றாருன்னு. சோ அதாவது அவருடைய சேவையை பார்க்கிறார். இந்த வயதிலுமே அயராது அந்த டிரான்ஸ்லேஷன்ஸ் இதெல்லாமே அவர் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து அவருக்கு வந்து சோ அவர்கிட்ட ஈர்ப்பு அவருக்கு இல்லையா. இரவில் என் கனவுகள் கூட கிருஷ்ணர் உணர்வு தெளிவாக இருக்கும். சுவாமி எழுந்திருக்கும் பொழுது நான் அடிக்கடி தூங்கி கொண்டிருந்தேன். ஏனென்றால் அவர் இரவு தாமதமாக விழித்திருந்து அவரது மொழிபெயர்ப்பில் வேலை செய்தார். டிரான்ஸ்லேஷன் இல்லையா. அந்த ஆழமான உறவின் காரணமாக இல்லையா. ஸோ அவர் பிரபுபாதருடைய செயல்களை பார்த்து அவர் வந்து அவரிடத்துல வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு. அந்த ஒரு செயல்னால அங்குதான் நிறைய நினைவும் கனவுகளும் பாய்ந்தன. அவருடைய ஆலோசனைகள் மற்றும் தூங்கும் போது எழுப்பக்கூடிய கனவுகள் இதெல்லாமே வந்து அவருக்கு நிறையவே வந்தது. அது சமஸ்கிருதத்தை படிப்பதோடு தொடர்புடையது. சமஸ்கிருதத்தை பத்தி ஸ்லோகங்கள் எல்லாம் சமஸ்கிருதம் தானே. மொழியுடன் உடனடி தாக்கம் நிறைய இருந்தது. ஸோ
அந்த மொழி வந்து அவருக்கு தாக்கத்தை கொடுத்ததாக சொல்றாரு. அவர் அதை வார்த்தைக்கு வார்த்தை பெருகி மொழிபெயர்த்த விதம், வேர்ட் டு வேர்ட் மீனிங், இன்றைக்கு கூட நாம வந்து வி ஷுட் பி வெரி மச் அதாவது கிரேட்ஃபுல் இல்லையா? யாருக்கு? ஸ்ரீல பிரபுபாதருக்கு. ஒவ்வொரு ஸ்லோகத்திலுமே ஒவ்வொரு வார்த்தைக்குமே வந்து அர்த்தத்தை கொடுத்திருக்காரு. அவர் அவ்வாறு அர்த்தத்தை கொடுக்கலன்னா நம்ம கண்டிப்பா வந்து இந்த சப்ஜெக்ட் மேட்டரை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. ஸோ இந்த செயலுக்கு பின்னாடி ஒரு அயராத உழைப்பு இருந்திருக்குன்றத வந்து நாம கண்டிப்பா நம்பணும். அந்த உழைப்பினுடைய தான் நாம் இன்றைக்கு உட்கார்ந்து இந்த பகவத்கீதையும் சரி, பாகவதும் சரி, எதுவா இருந்தாலும் சரி வாசிக்கிறோம்னா அது அவருடைய விடாமுயற்சி தான் அப்படிங்கிறத வந்து நாம புரிஞ்சுக்கணும். அவரை வார்த்தைக்கு வார்த்தை மொழிபெயர்த்த விதம், அந்த மொழிக்கு ஒரு வலுவான மாய குணம் இருப்பதாக தோன்றியது இல்லையா? சமஸ்கிருதத்துக்கு. ஸோ என்ன எல்லாத்தையுமே டைரக்டா வந்து டிரான்ஸ்லேஷன்ஸ் வரும்பொழுது எவ்வளவு கிரேட்ஃபுல்லா இருக்கணும் அந்த மொழி அப்படிங்கிறத வந்து இந்த டேவிட் என்பவர் உணர்கிறார். அவர் தான் அதை பேசுறார். அதன் பிறகு அவர் இங்க வருவார். ஆக்சுவலி நட்புறலால் ஈர்க்கப்பட்டார். அவர் சுவாமிகளிடமிருந்து பல விஷயங்களை கற்றுக்கொண்டார் இல்லையா? யார் கற்றுக்கொள்கிறார்? டேவிட் என்பவர். அதை வந்து யாரால புரிந்து கொள்ள முடிகிறது? ராபர்ட் நெல்சனால புரிந்து கொள்ள முடிகிறது. ராபர்ட் இந்திய ஹார்மோனியம் போன்ற சிறிய அமெரிக்க தயாரிப்பான கை ஆர்கன் இல்லையா? கையிலேயே வரக்கூடிய அந்த ஆர்கன் பிரபுபாதன் பாடுவதற்காக டேவிடுக்கு நன்கொடை அளித்தார். ஸோ அதை வந்து நீங்க கிஃப்டா கொடுங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறார். மேலும் காலை 7 மணிக்கு திரு ராபர்ட் வருவார். பாகவதத்தை வந்து கேட்பார் இல்லையா? சாரா முறைகளில், அதாவது கான்ட்ரவர்ஷியல் டாபிக்ஸ் இல்லையா? அருவம், உருவம், யோகம் எல்லாத்தையுமே மிக்சட் பதிவுகள் தயாரிப்பு மற்றும் புத்தகங்களை விற்பனை செய்வது பற்றி தனது யோசனைகளை சொல்வார். ஸோ எப்படி வந்து பிரபுபாதர் வந்து தன்னுடைய விற்பனையை வந்து புஸ்தக விற்பனையை வந்து அபிவிருத்தி பண்ண முடியும்ன்றது எல்லாமே யோசனைகள் சொல்வார். அவர் தொடர்ந்து சுவாமிக்கு உதவ விரும்புவார். அவர்கள் முன்னால் அருகே நாற்காலியில் அமர்ந்து இருப்பார்கள். மேலும் பிரபுபாத கிருஷ்ணரையும் பகவான் சைத்தன்யம் பற்றி மணிக்கணக்கில் பேசும்போது கேட்பார், பொறுமையா கேட்பார். இதோட நாம த வண்டர் தட் வாஸ் இந்தியா, அதுக்கு முன்ன அந்த பேராகிராஃப் முன்ன பேராகிராஃப் நோட் பண்ணி படிச்சிட்டாங்க மாதாஜி. ஓகே படிச்சிட்டாங்க. ஓகே. பிரபுபாதை பார்க்க புதிய மக்கள் வர தொடங்கினார்கள். பிரான்ஸை சேர்ந்த பிராங்கஸ் சேர்ந்த 30 வயது கருப்பினத்திலான காரல் இயர்ஸ் ஜென்ஸ் கார்னல் பல்கலைக்கழகத்துல வந்து பயின்றார். இந்த நபர் வந்து இல்லையா? கருப்பர், பிளாக்ஸ். இப்போது இந்திய மதத்தை அதாவது ஜெயின் மற்றும் பௌத்த மதம் இல்லையா சுயாதீனமாக படித்து வருகிறார். ஸோ அவருடைய ஆராய்ச்சி இதுல இருக்கு. இந்திய மதமும் அதாவது ஜெயின மதமும் புத்த மதத்தை பற்றி ஆராய்ச்சி செய்கிறார். அவர் போதைப் பொருட்களை மனநோய் கருவிகளாக பரிசோதித்திருந்தார். ஸோ போதைப் பொருட்களை வந்து அவர் வந்து இந்த மென்டல் ஹெல்த் இல்லையா அதுக்கு வந்து உபயோகப்படுத்தியிருக்கார். மேலும் இந்தியாவில் இசை மற்றும் கவிதைகளில் அவருக்கு ஆர்வம் இருந்தது. நம்முடைய கலாச்சாரத்தில் அவருக்கு ஆர்வம் இருந்தது. அவர் தன் நண்பர்கள் மத்தியில் செல்வாக்கு மிக்கவராக இருந்தார். ஸோ நல்ல பவர்ஃபுல்லா இருந்திருக்கார். மேலும் அவர்களை தியானத்தில் ஈடுபடுத்த முயன்றார். அவர் சமஸ்கிருதத்தில் கூட தேர்ச்சி பெற்றார். ஸோ சமஸ்கிருதமும் தெரியும், மெடிடேஷனும் தெரியும், இதெல்லாம் வந்து செய்திருக்கார். ஓகே, நம்ம இதோட இன்னைக்கு நிறுத்துவோம். மீண்டும் வந்து அடுத்த வாரம் இதை பத்தி படிக்கலாம். இப்போ நாம கிருஷ்ணா புக் ரீடிங் போகலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பதாருண்யஸ்ய கிருபா சிந்துभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे